ආයුබෝවන් வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய காணொளிக்கு செல்லும் முன் நீங்கள் இப்போதுதான் முதன்முறையாக எங்களின் யூடியூப் பக்கத்தை பார்வையிடுறீங்கள் என்றால் மறக்காது சப்ஸ்கிரைப் செய்வதோடு மற்றவருக்கும் இந்த காணொளியை ஷேர் பண்ணுங்க. අපි මහාප්‍රාණ බා අකුරින් යොදන වචන කීපයක් හඳුනා ගනිමු. இன்றைக்கு நாங்கள் ப எழுத்து சொற்கள் சிலவற்றை எழுதுவோம். மகாப்ராண ப ப, பய பயம், பாஷாவ மொழி, பூமிய நிலம், பாண்ட பொருள், போஜனய உணவு. பய பயம், பாஷாவ மொழி, பூமிய நிலம், பாண்ட பொருள், போஜனய உணவு. பாரய பொறுப்பு, பாகய பங்கு, பூதயா பேய், பேதய வேறுபாடு, பாரதீம ஒப்படைத்தல். பாரய பொறுப்பு, பாகய பங்கு, பூதயா பேய், பேதய வேறுபாடு, பாரதீம ஒப்படைத்தல். பூலோகய பூலோகம், பௌத்திக பௌதீகம், போக பயிர்கள், பிக்ஷுவ துறவி, பக்திய பக்தி. பூலோகய பூலோகம், பௌத்திக பௌதீகம், போக பயிர்கள், பிக்ஷுவ துறவி, பக்திய பக்தி. பவய பிறவி, பயானக பயங்கரமான, பாவித்தய பயன்பாடு, புக்தி விந்தினவா அனுபவித்தல், பூமி அலங்கரணய நிலப்பரப்பு. பவய பிறவி, பயானக பயங்கரமான, பாவித்தய பயன்பாடு, புக்தி விந்தினவா அனுபவித்தல், பூமி அலங்கரணய நிலப்பரப்பு. பாரகருவா பாதுகாவலர், பௌத்திக வித்யாව, இயற்பியல், பூகோள வித்யாව, புவியியல், ஆரம்பய ஆரம்பம். பாரகருவா பாதுகாவலர், பௌத்திக வித்யாව, இயற்பியல், பூகோள வித்யாව, புவியியல், ஆரம்பய ஆரம்பம். போகவகாව பயிரிடுதல், பூமிகம்பாව நிலநடுக்கம், பூமிதெல் மண்ணெண்ணெய். போகவகாව பயிரிடுதல், பூமிகம்பாව நிலநடுக்கம், பூமிதெல் மண்ணெண்ணெய்.
இது போன்ற மற்றொரு பயனுள்ள காணொளியுடன் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை நாங்கள் ஏலவே பதிவிட்ட காணொளிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர்